ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பேக்கிங் இன்க்ரீடியன்ட்ஸை வந்து எப்படி மெஷர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு பொருளும் எப்படி பண்ணணும்னு பார்ப்போம். பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய விதமான மாவு வகைகள் யூஸ் பண்ணுவோம். மைதா இல்லைன்னா கோதுமை, இந்த மாதிரி. முதல்ல மாவு வந்து எந்த மாதிரி மெஷர் பண்ணி எடுத்துக்கணும்னு பார்ப்போம். பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து மைதா மாவு யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி வந்து நான் மைதாவை வச்சு எப்படி வந்து ஃப்ளார் வந்து மெஷர் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது சாதாரண கடைகளில் விற்கக்கூடிய ஒரு சாதாரண மைதா தான். இதை வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு பேக்கெட்டில் வச்சுருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு கண்டெய்னரில் வச்சுருக்கீங்கன்னா டைரெக்டாக வந்து மெஷரிங் கப்பை விட்டு ஸ்கூப் பண்ணி எடுக்கக்கூடாது. ஃபஸ்ட் பாயிண்ட். இல்லைன்னா டைரெக்டாக வந்து அந்த பேக்கெட்டில் இருந்தோ இல்லைன்னா வேறு ஏதாவது இல்லைன்னா போய் டைரெக்டாக வந்து நீங்கள் அந்த கப்பில் வந்து கொட்டி எடுக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயமும் நீங்கள் பண்ணக்கூடாது. எப்படி எடுக்கணும்னா, இந்த மாதிரி நான் வீடியோவில் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் வந்து ஒரு இதில் வந்து எடுத்து தான் போடணும். மெஷரிங் கப்பில் எடுத்து தான் போடணும். அதே சமயம் மெஷரிங் கப்பை ஷேக் பண்ணுறதோ, அதாவது குலுக்கி விடுறதோ இல்லைன்னா வந்து தட்டி அழுத்தி விடுறதோ அப்படியெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. லெவல் பண்ணுறதோ எதுவும் பண்ணக்கூடாது. நீங்கள் எப்படி எடுக்கிறீங்களோ அதே மாதிரி லைட்டாக அப்படியே போட்டுக்குங்க. நல்லா ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி ஏகமும் போட்டுட்டு, அதுக்கப்புறமா இதை வந்து நான் எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். நீங்கள் பொறுமையாக பாருங்கள். இந்த ஸ்பூனோட பேக் சைடை வச்சு நீங்கள் அப்படியே வந்து லைட்டாக இது பண்ணிங்கன்னா அது லெவல் ஆகிடும். இப்போ அங்கே சைடில் இருக்க கேப்பெல்லாம் தெரிஞ்சுதுன்னா அதுக்கு திருப்பவும் நீங்கள் வந்து மாவை எடுத்து போட்டுட்டு திரும்பவும் அந்த ஸ்பூனோட பேக் சைடு வச்சு நீங்கள் வந்து இப்படி தள்ளி விட்டிங்கன்னா, ஸ்பூன் தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை, நீங்கள் ஒரு நைஃப் கூட வச்சு இந்த மாதிரி தள்ளி விட்டிங்கன்னா இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக 1 கப் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடியது இதுதான். 1 கப் வந்து நீங்கள் மைதா, அதாவது 1 கப் ஃப்ளார் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா இதுதான் 1 கப் ஃப்ளார். இப்படி தான் வந்து நம்ம மெஷர் பண்ணணும். இந்த மெத்தடில் தான் எடுக்கணும் பேக்கிங்கை பொறுத்த வரைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1 கப் ஃப்ளார் ஷிஃப்டட் அப்படின்னு சொல்லி ரெசிபீஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. அது எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன். 1/2 கப் ஃப்ளார் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ரீவியஸ் கிளிப்பில் காமிச்ச மாதிரி எடுத்துகிட்டு அதை வந்து இந்த சீவில் போட்டு நீங்கள் வந்து சலிச்சிங்கன்னா அதுதான் 1 கப் ஃப்ளார் ஷிஃப்டட் அப்படிங்கிறது. கமாக்கு அப்புறமா ஷிஃப்டட் போட்டிருந்தா எடுத்துகிட்டு சலிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 1 கப் ஃப்ளார் ஷிஃப்டட் அப்படின்னு சொல்லி கமா எதுவும் கொடுத்துருந்தா என்ன செய்யணும், எப்படி எடுக்கணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து மாவை வந்து சலிச்சுக்கணும். அதாவது அளவெல்லாம் கிடையாது. நீங்கள் வச்சுருக்க மாவை வந்து நீங்கள் சலிச்சுட்டு அதிலிருந்து இப்போ 1 கப் வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். சலித்த மாவுலேருந்து 1 கப் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறத வந்து 1 கப் ஃப்ளார் ஷிஃப்டட். கமாக்கு அப்புறமா ஷிஃப்டட் கொடுத்துருந்தாங்கன்னா மாவை எடுத்துகிட்டு சலிக்கணும். இல்லை கமாவே கொடுக்காம 1 கப் ஃப்ளார் ஷிஃப்டடுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா சலித்த மாவை எடுத்துக்கோங்க அப்படின்னு அர்த்தம். இதுவும் இதே மெத்தடில் ஒரு ஸ்பூனில் அளந்து போட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி லெவல் பண்ணணும். அழுத்தி விடுறதோ இல்லைன்னா டேப் பண்ணுறதோ எதுவும் பண்ணக்கூடாது. அப்படியே நீங்கள் லைட்டாக குவிச்ச மாதிரி போட்டு நீங்கள் இது பண்ணி எடுக்கணும். அவ்வளோதான். இதுதான் வந்து மாவு எல்லாம் எந்த மாவாக இருந்தாலும் இப்படி தான் மெஷர் பண்ணணும். அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னா கிரானுலேட்டட் சுகர். அதாவது கிரானுலேட்டட் சுகர்னால் என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாதாரண வெள்ளை சர்க்கரை தான். இந்த சுகரை எப்படி மெஷர் பண்ணணுன்னா, நம்ம ஃப்ளார் எப்படி மெஷர் பண்ணணுமோ அதே போல் தான் நீங்கள் மெஷர் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா குவிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா ஸ்பூனோ நைஃபோ வச்சு லெவல் பண்ணி எடுத்துக்கணும். இதையும் டேப் பண்ணுறதோ அழுத்தி விடுறதோ எதுவும் பண்ணக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக காஃபிக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த முழு சர்க்கரை. இதே பவுடர்டு சுகர்னாலும் நீங்கள் இதே போல் தான் மெஷர் பண்ணிக்கணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் சுகர் பவுடர்னு கொடுத்தாங்கன்னா எடுத்துகிட்டு பவுட்ரு பண்ணணும். இல்லைன்னா 1 கப் பவுடர்டு சுகர்னு கொடுத்துருந்தாங்கன்னா பவுட்ரு பண்ணதை நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து ப்ரௌன் சுகர் வந்து எப்படி மெஷர் பண்ணோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து பேக்டு அப்படின்னு சொல்லி ஒரு வேர்ட் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னா எப்படின்னு சொல்லி பார்ப்போம். பேக்கிங்க்கு யூஸ் பண்ணக்கூடிய ப்ரௌன் சுகர்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ப்ரௌன் சுகருங்கிறது வேறு. அது வந்து லைட் ப்ரௌன் கலரில் இருக்கும். அது வந்து குக்கீஸ் இந்த மாதிரி செய்யறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. யூஸ்வலாக நம்ம ஊரில் வந்து அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல.
ஆனால் பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. அது வந்து ஸ்வீட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு பதிலாக நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரையை வச்சு உங்களுக்கு வந்து எப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். இந்த நாட்டு சர்க்கரையில் நிறைய சின்ன சின்ன கட்டி கட்டியாக இருக்க பீசஸ் எல்லாம் இருக்கும். அப்படி இருந்தால் வந்து நீங்கள் பேக்கிங்க்கு யூஸ் பண்ண போகும்போது கண்டிப்பாக வந்து மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் மெஷர் பண்ணிக்கோங்க. இப்போ பேக்கடுன்னு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அப்படின்னு என்ன பண்ணணும்னா ஸ்பூனில் நீங்கள் இந்த சர்க்கரையை எடுத்து போடையில் லைட்டாக தான் ப்ரெஷ் பண்ணணும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துகிட்டு கடைசியில் மேலே குவிச்சு போட்டுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி ஸ்பூனும் இல்லைன்னா நைஃபோ வச்சு லெவல் பண்ணி எடுத்துக்கணும். இதுதான் வந்து பேக்கடு அப்படிங்கிறது. டைட்லி பேக்கடுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும், அவ்வளோதான். அடுத்து லிக்விட் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து எப்படி மெஷர் பண்ணணும்னு சொல்லி காமிக்கிறேன். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பால், தண்ணி இதெல்லாம் வந்து எந்த மாதிரி மெஷர் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிடுறேன். லிக்விட் இன்க்ரீடியன்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம மெஷரிங் கப் யூஸ் பண்ணுறங்கிட்டே நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா மெஷரிங் கப் வந்து கெப்பாசிட்டி வந்து எம்எல்ல தான் சொல்லியிருப்பாங்க, கிராம்ஸில் கிடையாது. ஒரு கப் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 250 ml. அதனால் வந்து நீங்கள் அதை வச்சு ஈஸியாக நீங்கள் மெஷர் பண்ணிக்க முடியும். எப்படி எடுக்கணும்னா நல்லா வழியே எடுக்கணும். அதே சமயம் வெளியில் வந்து சிந்தக்கூடாது. அந்த அளவுக்கு எடுக்கிறதுக்கு பேர் தான் ஒரு கப் அப்படிங்கிறது 250 ml. லிக்விட் மெஷர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளாஸ் கப்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் மெஷர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்கள் ஐ லெவல், அதாவது கண் திட்டம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த லெவலில் தான் வந்து மெஷர் பண்ணி எடுக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து நம்ம மெஷர் பண்ணும்போது கப்லேயே வந்து பாதியனா ஒட்டிக்கும். அந்த மாதிரி இருக்கிறத எப்படி மெஷர் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு டிஷ்க்கு வந்து நீங்கள் ஹனி எடுக்கணும் அப்படின்னா ஒரு 1/2 கப் ஹனி எடுக்கிறீங்கன்னு வைங்க. அந்த கப்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேலன்ஸ் வந்து ஒட்டிக்கும். கப்லேயே ஒட்டுறங்கேட்டு உங்களுக்கு மெஷர்மெண்ட் வந்து மாறும். அதனால் வந்து எப்போ ஒட்டுற மாதிரி இருக்க பொருட்கள் எடுக்கும்போது கப்பில் ஆயில் தடவிட்டு எடுத்து பாருங்கள், ஒட்டாமல் ஃபுல் இது வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டர். நான் பட்டர் இதில் காமிக்கல. பட்டர் வந்து நம்ம கப்பில் தான் மெஷர் பண்ண போகிறோம். அதனால் பயப்பட தேவையில்லை. ஸ்டிக் கணக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், கப் மெஷர்மெண்ட்டே சொல்கிறேன். பட்டரை பொறுத்த வரைக்கும் ரூம் டெம்பரேச்சர் பட்டர் தான் வந்து மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவோம். ஏதாவது ஒரு சில ஐட்டத்துக்கு நம்ம மெல்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தால் அது எப்படிங்கிறத வந்து நான் ரெசிபி சொல்லும் போது டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீ அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நிறையா விஷயங்கள் கற்றுக்க போகிறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூ அப்டேட்ஸ் உடனே கிடைக்கணுன்னா மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.